மாப்பிள்ள நம்ம நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஈவெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 2K அடிச்சுன்னா கேரக்டரும் 4K அடிச்சதுன்னா எமௌண்ட்டும் தரதாக சொல்லியிருந்தாங்க. நம்ம பார்த்திங்கன்னா இந்த 2Kவும் அடிச்சுட்டு 4Kவும் அடிச்சு 7K பார்த்திங்கன்னா புட்டுட்டு போயிட்டு 7K அடிக்கவே இல்லை. குளோவால் போயிட்டு என்ன பண்ணுறது. சரி வா மாப்பிள்ளை வீடியோக்குள்ளே போகலாம். கோப்ரா பண்டிலையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதை பார்த்தா பூயா பண்டிலையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு தரமான லெஜெண்டரி பண்டில் வந்துட்டான் இறக்க போகிறானுங்க. அது வந்து ஃப்ரீ ஃபயர் வந்துட்டான் கன்ஃபார்ம் தான். ரேம்பேஜ் ஈவெண்ட்டில் வந்துட்டான் கண்டிப்பாக இந்தியன் சர்வரில் மீண்டும் வந்துட்டான் ஆதிக்கத்தை வந்துட்டான் செலுத்த ஆரம்பிச்சிருவானுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டான் ரேம்பேஜ் ஈவெண்ட் வந்துட்டான் செதுக்கிருக்கானுங்க மாப்பிள்ள. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவில் வந்து லெஜெண்டரி பண்டில் ஃபுல் டீட்டில் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து அப்டேட்ஸ்லாம் எக்கச்சக்கமாக லைக் பண்ணி வச்சிருக்காங்க. அதை பற்றி வந்து அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு யாருன்னா லைக் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வந்து ஈவெண்ட்டோட இன்டர்ஃபேஸ் மாப்பிள்ள அப்படின்னா என்ன சொல்லணும், பேசிக்கலி வந்துடும் ஒரு சைடு வந்துடும் வாட்டர், ஒரு சைடு வந்துடும் ஃபயர். இது எது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும் பாருங்க. நான் உங்களுக்கு பின்னாடி ஒன்றா சொல்கிறேன். இதான் வந்து டோட்டலாக வந்து ரேம்பேஜுக்கான வந்து 4 பண்டில். இதான் மாப்பிள்ள அந்த எவல்யூஷன் பண்டலுக்கான 4 கலரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை மாப்பிள்ள. அப்படின்னா சைடில் வந்துனா ஒரு டிராகன் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பண்டல் மட்டும் பார்த்து வச்சிங்க. மற்ற பண்டலாம் வந்துடும் ஒரு பண்டல் ஃப்ரீ. அது வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் சொல்கிறேன். இப்போ வந்து எவல்யூஷன் பண்டல் மட்டும் ஃபுல்லாக சொல்கிறேன். இதான் வந்து லோடிங் பேஜ். அப்படின்னா சொல்லுவோம்ல நம்ம வந்து ரேம்பேஜ் ஈவெண்ட்டோட லோடிங் பேஜ். இதான் வந்து எவல்யூஷன் பண்டல். ஓகேவா, அது டோட்டலாக வந்து இதுக்கு வந்து 4 எமௌண்ட்டு டோட்டலாக வந்து 4 கலர் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு வந்து கலர்ஸ் பார்த்தலாம். கலர்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக 4 கலரு. அதில் வந்து ரெட் கலர் ப்ளஸ் வந்து ப்ளூ கலர், அப்புறம் வந்து என்ன சொன்னப்பல பிங்க் கலர், அப்புறம் வந்து எல்லோ கலர். இதில் வந்து 4 கலரு கன்ஃபார்ம் தான். பண்டல் வைஸ் வந்து ஒர்த்து வேறு லெவலில் இருக்குது. கன்ஃபார்ம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக வந்து கோபுரா பெஸ்ட்டு எது பெஸ்ட்டுன்னு வந்து பேசலாம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன சொல்லுவாப்பில் இப்போ வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த எமௌண்ட் மாப்பிள்ள. அப்போ எமௌண்ட்டில் வந்து அப்படி இப்படி பிச்சு போட்டதில் வந்து என்ன சொல்லுவாப்பில் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டானுங்க ஸ்குவாட் எமௌண்ட் எதுன்னு சொல்லிட்டு. இதான் மாப்பிள்ள ஸ்குவாட் எமௌண்ட். உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதான் வந்து என்ன சொல்லுவாப்பில் இந்த லெஜெண்டரி பண்டலோட வந்து ஸ்குவாட் எமௌண்ட் தான் மாப்பிள்ள. கன்ஃபார்ம் தான் ஓரளவுக்கு பயங்கரமாக இருக்குது. எஃபெக்ட்லாம் அள்ளி வீசுறாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா தான் இருக்குது. கன்ஃபார்ம் தான் எத்தனை பேருக்கு வந்து இது பிடிச்சிருக்குன்னு தெரியல. ரெண்டாவது வந்து லெஜெண்டரி பண்டல் கன்ஃபார்ம் தான் பண்டல் அவ்வளோ பெருசாக தெரியல. ஆனால் வந்து எமௌண்ட் வச்சு அள்ளி தள்ளிட்டாங்க. ஆனால் இந்த இதுக்கு வந்து எமௌண்ட்டும் நல்லா இருக்குது. பண்டல் வந்து செம்ம தரமாக இருக்குது. ஏன்னா வந்து பண்டல் பார்க்கும்போதே தெரியுது. அப்புறம் கோபுரா பண்டல் வந்து ஒரு அளவுக்கு வந்து டிசைன் கோபுரா பண்டல் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி வந்து இது ஒரு அளவுக்கு செம்மையாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. டிராகன் வந்து தோல்லேருந்து வந்து டிராகன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. கன்ஃபார்ம் தான் இந்த பண்டல் வந்து எப்படா வருது அப்படின்னு கேட்டால் அடுத்த மாதம் 6ஆம் தேதியில் வந்து ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகுது மாப்பிள்ள. லெஜெண்டரி பண்டலோட ஈவெண்ட்டு டோட்டலாக ஒரு எமௌண்ட் மட்டும் தான் கிடச்சிருக்கு. இன்னும் வந்து 3 எமௌண்ட் இருக்குது. அந்த 3 எமௌண்ட் எது நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தான் பேசலாம் மாப்பிள்ள. அதான் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் அந்த லெஜெண்டரி பண்டலே டோட்டலாக 2 வந்திருக்கா. இது ஒன்று 3. இது வரைக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த 3ல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு மாப்பிள்ள. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொல்லுவாப்பில் கோபுரா பண்டல் செம்மையாக இருக்கும். ஆனால் வந்து பேண்ட் வைஸ் இருக்காது. அது வந்து லோயர் மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பூயா பண்டல் வந்துச்சு. பூயா பண்டல் வந்து பேண்ட் தான் இருந்துச்சு. ஆனால் வந்து என்ன சொல்லுவாப்பில் அந்த மண்டை ஏர் ஸ்டைலாம் வந்து ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஆனால் எமௌண்ட் தரமாக இருந்துச்சு. பண்டல் சொல்லணும். அதான் என் பண்டல் முக்கியம் இருந்தாலும் எமௌண்ட் தரமாக வச்சிட்டாங்க. ஆனால் இந்த ஈவெண்ட் அதான் இந்த லெஜெண்டரி பண்டலை பொறுத்த வரைக்கும் ஒரு எமௌண்ட் தரமாக இருக்குது. பண்டல் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக அதான் டோட்டலாக 4 கலர் கொடுத்துருங்க. 4 கலரும் வேறு லெவலில் இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு